தென்மேற்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிருக்கக்கூடிய இலங்கை அருகே பார்த்திங்கன்னா காற்று சுழற்சியுடன் கூடிய தாழ்வு நிலை பெற்று கொண்டிருக்கிறது. காற்று சுழற்சியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா குமரிக்கடல் முதல் இந்திய பெருங்கடல் வரையிலும் நிலநடுக்கோடு -5 அட்சரேகைகளை நிலை கொண்டிருக்கிறது. மேலும் இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்று மதியத்திலிருந்து மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அங்கங்கே லேசான மழையும், தென் தமிழக மாவட்டங்களில் இன்றைக்கு நல்ல ஒரு கருமையான ஒரு மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா மதியம் மாலையிலிருந்து தென் மாவட்டங்களில் குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை முதல் சற்று மிக கனமழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பெரும்பாலான தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மதியத்திற்கு பிறகு ஒரு பரவலான ஒரு மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீடிக்கும். இந்த மழை 18ஆம் தேதி 19ஆம் தேதி வரை தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த 19ஆம் தேதிக்கு மேலே என்ன மாதிரியான வானிலை இருக்கும் என்பதை வரக்கூடிய நாட்களில் தெளிவாக அறிவிக்கலாம். ஆனால் மழை தொடர்ந்து நீடிக்கும் என தெரிகிறது. எம்ஜிஓடைய இன்டென்சிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 15, 16, 17 தேதிகளில் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழை இருக்கிறது. மதியம் முதல் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும்.